ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். லாஸ்ட் வீக் நம்ம சேனலில் வீடியோ போட முடியல. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து வச்சுருந்தது டெலீட் ஆகிடுச்சு தெரியாமல். ஸோ அதனால் போட முடியல. அப்புறம் இன்னொரு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான். ஸ்ரீனிதாக்கு ஆனுவல் எக்ஸாம்ஸ் இந்த வீக் இருக்குது. ஸோ அதுக்கு ஃபுல் புக்கையும் படிக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதில் பிஸி ஆகிட்டோம் நானும் ஸ்ரீனிதாவும். ஸோ அதனால் எங்கேயும் வெளியிலையும் போல் விலாகும் எதுவும் என்னால் எடுக்க முடியல. இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், ஃபோன், லேப்டாப், அதுக்கப்புறம் கேமரா சம்மந்தமான ஐட்டம்ஸ் அதெல்லாம் வாங்கணுன்னா எங்கே வாங்கலாம், அதே மாதிரி நம்ம லேப்டாப்போ மொபைலோ ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா எங்கே போய் ஃபிக்ஸ் பண்ணலாம், பெஸ்ட் ப்ரைஸில் இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணோங்கிறத ஷார்ட்டாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அதை நான் வீடியோவோட லாஸ்ட்டில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே மலேசியாவில் முக்கியமாக கோலாலம்பூரில் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் டிவைசஸ் நிறையா வெரைட்டிஸ், நிறையா பிராண்ட்ஸ், அதே மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கணுன்னா பெஸ்ட்டு பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோயாட் பிளாசா அப்படிங்கிறது தான். லோயாட் பிளாசாங்கிறது ஒரு மால் மாதிரி தான். ஆனால் இந்த மாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக் டிவைசஸ் தான். மொத்தமாக 7 ஃப்ளோர்ஸ் இருக்குது இந்த மாலில். கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக நமக்கு அந்த பிராண்டடான ஐட்டம்ஸ், இப்போ சாம்சங், டெல் அந்த மாதிரி பிராண்டடான ஐட்டம்ஸ் எல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மொபைல் இருக்கும். அதே மாதிரி மொபைல் அக்சசரிஸ், சிம் கார்ட்ஸ், மெமரி கார்ட்ஸ், அந்த மாதிரி மொபைலுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி 3rd, 4th, 5th எல்லாம் பார்த்திங்கன்னா லேப்டாப்ஸ், அதுக்கப்புறம் அந்த கேமிங் திங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் கேமராஸ், ஃபோன் கேஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா A to Z எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாமே இந்த லோயாட் பிளாசாவில் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து டூரிஸ்ட்டாக வர்றோம், ஃபோன் இல்லை லேப்டாப் வாங்கிட்டு போகணுன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த லோயாட் பிளாசாவில் போய் பார்க்கலாம். நல்ல ப்ரைஸில் கண்டிப்பாக வாங்கலாம். அதே மாதிரி முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூரிஸ்ட்டாக வாங்குறப்ப ஜிஎஸ்டி கிளைம் பண்ணிக்கலாம். 300 ரிங்கட்ஸ்க்கு மேலே நம்ம வாங்குகிறோன்னா நம்ம ஜிஎஸ்டி கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்க லேப்டாப்போ மொபைல் ஃபோனோ ஏதாவது ஃபார்மேட் பண்ணணும், இல்லை ரிப்பேர் பண்ணணும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா இங்கே நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். இன்றைக்கி நாங்கள் எதுக்கு லோயாட் பிளாசா வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயர்லெஸ் மைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதுங்கிறதுனால நான் அதை டெஸ்ட் பண்ணி வாங்கிட்டுருக்கிறேன். இந்த லோயாட் பிளாசாவில் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பார்கெயின் பண்ணி வாங்கலாம். பிராண்டட் ஐட்டம்ஸ் அந்த பிராண்டட் ஷாப்பில் நம்மளால் பார்கெயின் பண்ண முடியாது. ஆனால் சின்ன சின்ன அவுட்லெட்ஸ் இருக்கும், அதில் நம்ம கண்டிப்பாக பார்கெயின் பண்ணி வாங்கலாம். கண்டிப்பாக அவங்க சொல்லும் போது கொஞ்சம் ஹை ப்ரைஸாக தான் கோட் பண்ணுவாங்க. நம்ம நல்லா பார்கெயின் பண்ணி வாங்கலாம். அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு ப்ராடக்ட் இங்கே வாங்குறீங்கன்னா வாரண்ட்டி இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா சில நேரம் ரீசேல் ப்ராடக்டை கூட நம்மளுக்கு விற்பாங்க. அந்த மாதிரி ஷாப்ஸும் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கணும். வாரண்ட்டி இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி வாங்கணும். இங்கே பார்த்திங்கன்னா எக்கச்சக்க ஷாப்ஸ் இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஸ்ரீ கம்ப்யூட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப் இருக்கும். அங்கே அவங்க லேப்டாப் ஃபிக்ஸிங்க்கு அதுக்கெலாம் நல்லா இது பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் அக்சசரிஸும் நிறையா நல்லா இருக்கும் அந்த ஷாப்பு, ஸ்ரீ கம்ப்யூட்டர்ஸுங்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு டிஎம்டின்னு ஒரு ஷாப் இருக்கும், அதுலேயும் நல்லாயிருக்கும். நம்ம இங்கே வர்றப்போ கொஞ்சம் கேஷ் வச்சுக்கிட்டா நல்லது. ஏன்னா சில ஷாப்ஸில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அக்சசரிஸ் ஏதாவது வாங்குகிறோன்னா கேஷ் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் கேஷ் வச்சுக்கிட்டா நல்லது. இங்கே இல்லாததே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். A to Z எல்லாமே இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். அதனால் நீங்கள் இங்கே கோலாலம்பூரில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது இது ஃபிக்ஸ் பண்ணணுமோ இல்லை புதுசாக ஏதாவது வாங்கிட்டு போகணுன்னு நினைக்கிறீங்க ஊருக்கு அப்படின்னா இங்கே நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வாங்கலாம். நம்ம கொஞ்சம் கவனித்து வாங்கணும், அவ்வளோதான். ஏன்னா ஃபேக் செல்லர்ஸ் கொஞ்சம் இருப்பாங்க. ஸோ ப்ராடக்ட் புதுசு நியூ ப்ராடக்ட் தானா, அதே மாதிரி வாரண்ட்டி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி வாங்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா
பார்த்திங்கன்னா ரிப்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம டேட்டா எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் பார்கெயின் பண்ணி வாங்கலாம் இங்கே. ஏன்னா வந்து அவங்க சொல்கிற ப்ரைஸே வந்து வாங்காமல் 2-3 கடையில் வந்து கம்பேர் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பார்கெயின் பண்ணி வாங்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோன்னா சூப்பராக நிறையா வந்து திங்ஸ் வந்து நம்ம இங்கே வந்து நல்ல ப்ரைஸ்க்கு வந்து வாங்கலாம். இதோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வாங்கணும்னு வந்தது வயர்லெஸ் மைக்கு, அதை வாங்கிட்டோம். நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ வந்து நம்ம தீபாவளி செலிப்ரேஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். ரொம்ப லேட்டாக தான் போடுறேன், பட் வந்து லாஸ்ட் வீக் போட முடியல, அதனால தான். இது பார்த்திங்கன்னா நைட்டு 12 o'clock, தீபாவளியின் மறுநாள்னால் நமக்கு நைட்டு 12 o'clock வந்து பார்த்திங்கன்னா ஒரு ½ an hourக்கு 12 to 12:30 வந்து ஃபுல்லாக வெடி தான். சூப்பராக இருந்தது. அப்படியே நம்ம இது விண்டோ வழியாக வெளியில் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா என்டையர் சிட்டியே வந்து செலிப்ரேட் பண்ண மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து நைட்டு தான் குலோப் ஜாமுன் பண்ணிகிட்டு இருந்தேன். 11 மணிக்கு மேலே தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பண்ணிவிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தோமா, அப்போ சூப்பராக வந்து 12 to 12:30, அதுவும் லாஸ்ட்டு 2 years பார்த்திங்கன்னா இந்த கொரோனானால் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்கு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த தடவை தான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து எடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு செலிப்ரேஷன். நம்ம நியூ இயர்க்குலாம் 12 o'clock போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ½ an hourக்கு கண்டினியூஸாக இந்த மாதிரி போட்டுகிட்டே இருந்தாங்க. ஊர் ஃபுல்லாக வந்து அப்படியே ஜொலிச்சிச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்ம ஊரில் வந்து இப்படி செலிப்ரேட் பண்ணுறது வந்து நார்மல் தான். ஆனால் நம்ம வந்து நம்ம ஊர் இல்லாமல் வேறு ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறப்ப அங்கேயும் வந்து நம்ம ஃபெஸ்டிவல் இந்த அளவுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம ஊர் வந்து நம்ம அந்த அளவுக்கு மிஸ் பண்ண மாட்டோம். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மும்பை, டெல்லியில் வந்து இருக்கிறோமோ, அது மாதிரி ஏதோ ஒரு இந்தியாவிலேயே ஒரு சிட்டியில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா தீபாவளி அன்னைக்கு காலையில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம புது ட்ரெஸ் எல்லாம் வந்து சாமி முன்னாடி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்து போடுவோம் இல்லையா, அதுக்காக வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நான் விளக்கு பொருத்திட்டு வந்து சாமி கும்பிடணும். ஸ்ரீனிதாக்கெலாம் நல்லா எண்ணெய் தேய்ச்சி நல்லா வந்து தலைக்கு வந்து குளிப்பாட்டியாச்சு. இப்போ வந்து சமையல் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவளுக்கு பசிச்சிருச்சுங்கிறதுனால சும்மா சிம்பிளாக தக்காளி சட்னி மட்டும் வச்சுட்டு தோசை சாப்பிட்டுட்ருக்குறா. நைட்டு வந்து மருதாணி வச்சோம், அது நல்லா பிடிச்சிருந்தது ஸ்ரீனிதாக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிஸ்க்கெல்லாம் கொடுக்குறதுக்கு வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். குலோப் ஜாமுன் பண்ணதை பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. அதே மாதிரி முறுக்கு, அச்சு முறுக்கு, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பேக்கில் வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. இன்னும் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு எல்லார் வீட்டுக்கும் போய் கொடுக்க வேண்டியது தான். சிக்கன் குழம்பு வைக்கலாம். தீபாவளி அன்னைக்கு மார்னிங்னா இட்லி, மட்டன் குழம்பு சாப்பிடுவோம். பட் மட்டன் வந்து வாங்கி வைக்கல, இன்றைக்கி எந்த ஷாப்பும் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் வச்சிடலான்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவி வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீன்வேல் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் தக்காளி சட்னி வச்சிடலாம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு கூட அப்புறமா வந்து சிக்கன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அந்த வேலையும் பேரலாக நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம் நல்லா. இது வந்து ஈவினிங் ஸ்ரீனிதா வந்து புது ட்ரெஸ் வந்து ஈவினிங் வந்து போட்டுட்டு நல்லா ரெடி ஆகிட்டுருக்கா. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே போய் எல்லோரும் வெடி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா நியர்லி 30 to 50 இந்தியன் ஃபேமிலிஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ வந்து தீபாவளி அன்றைக்கி ஈவினிங் பாருங்கள் எவ்வளோ பேர் நின்று வெடி போட்டுட்ருக்காங்கன்னு. ஸோ எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி ஜாலியாக வெடி போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஒரு கம்ப்ளீட் தீபாவளியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குலோப் ஜாமுன் பண்ணாலே அது வந்து அந்த தீபாவளி வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகும். ஏன்னா நான் ஒரு தீபாவளிக்கு கண்டிப்பாக வந்து குலோப் ஜாமுன் பண்ணிவிடுவேன். என்ன பண்ணுறேனோ இல்லையோ அதை மட்டும் கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். ஸோ வந்து அது பண்ணியாச்சு. அதே மாதிரி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஸ்வீட்ஸ் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சூப்பராக ஒரு பட்டிமன்றம் பார்த்தோம். அதுக்கப்புறம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி வெடி வந்து போட்டாச்சு. அன்றைக்கி எங்களோட தீபாவளி டே வந்து இப்படி தான் போச்சு.
இப்படி வெடியெலாம் போடுறோம் இல்லையா, இதை வந்து நம்ம ரோட்லேயே அந்த வேஸ்ட்டை போட்டுட்டு போயிட முடியாது. இந்த வேஸ்ட்டு எல்லாத்தையும் யார் வெடி போடுறோமோ அவங்களே தான் வந்து கிளியர் பண்ணிட்டு போகணும். இதை முடிச்சுட்டு ஒரு கவர் எடுத்து எல்லா வேஸ்ட்டையும் எல்லோரும் சேர்ந்து கிளியர் பண்ணிட்டு தான் வந்து அன்றைக்கி வீட்டுக்கு போனோம். இது வந்து ஒரு நல்ல ப்ராக்டிஸ். ஏன்னா ரோட்டில் வந்து ஃபுல்லாக குப்பையாக ஆக்கி வைக்காமல் நம்ம போட்ட வெடியோட வேஸ்ட்டை வந்து நம்மளே வந்து கிளியர் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி. தீபாவளிக்கு நான் ரொம்ப லேட்டாக தான் தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ போட்டிருக்கேன்னு எனக்கே தெரியுது. பட் வந்து சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருந்தது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சஜஷன்ஸோ இல்லை டவுட்ஸ் இல்லை வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இல்லை ஏதாவது வந்து வீடியோஸ் இதில் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சஜஷன்ஸ் இருந்ததுன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் வந்து காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.